டோன்ட் சேவ் மணி, சேவ் மெமரிஸ் இருப்பாங்க. நல்ல நினைவுகள் சேர்த்து வைங்க. ஒரு காலத்துல எல்லாமே இருக்கும், எல்லா வசதி, எல்லா பெரிய வீடு, நல்ல பேங்க்ல பேலன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த மூப்பு காரணமாக நமக்கு கார்னர்ல ஒரு சேர் மட்டும் தான் கிடைக்கும். ஏன்னா நம்மளால முடியாது. அந்த டைம்ல நம்ம அந்த ஈஸ்ட் சேர்ல உட்காந்து அப்படியே சாஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளுடைய பணமோ நம்மளுடைய சொத்து பத்துகளோ நம்ம கிட்ட பேசாது. நம்ம சேகரித்து வைத்திருக்கிற அற்புதமான நினைவுகள் நம்மளை அசை போட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம அது ரொம்ப ஆழமா அதை நான் சொல்லுவேன். பணத்தை சேர்க்காதீங்க, நினைவுகளை சேருங்க.